எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு சஞ்சயும் நானும் விலாக்ஸ் சேனல். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி கை வைத்தியம், அதாவது வீட்டில் இருக்க பொருளை வச்சு கோல்டுக்கெல்லாம் மருந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு நல்லாவே மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. கிளைமேட் சேஞ்சினால் அதிகமாக தொண்டை கரகரப்பு, சளி, வறட்டு, இருமல் இதெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் எடுத்தவொன்னே நம்ம டாக்டர்கிட்ட போகாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு சின்ன சின்ன மருந்தெல்லாம் நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம டெய்லி சமையலில் சேர்த்துக்கிற பொருள் தான், அதனால் நமக்கு சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே வராது. வாங்க இந்த மருந்தெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கற்பூரவள்ளி, துளசி, சீரகம் வச்சுருக்கேன், மிளகு வச்சுருக்கேன், ஏலக்காய், லவங்கம், இஞ்சி இதெல்லாம் வச்சு நம்ம சின்ன சின்ன மருந்து கை வைத்தியமாக எண்ணெய் கொடுத்து சரி பண்ணலாம் அப்படின்றத பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். இது கற்பூரவள்ளி இல்லை ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. இந்த இலையை கொதிக்க வச்சு நம்ம குடிக்கும்போது அந்த ஸ்மெல் வந்து கற்பூரம் வாசனை வரும். இந்த இலையை கசக்கி நம்ம ஸ்மெல் பண்ணோம்னா ஓமம் வாசனை வரும். இதை கொதிக்க வச்சு குடித்தோம்னா சளிக்கு ரொம்ப நல்லது. இந்த செடி நம்ம வீட்டுங்களெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். கற்பூரவள்ளி எல்லார் வீட்லேயுமே இருக்கும் கண்டிப்பாக. அப்படி இல்லாதவங்க சின்ன கப்பில் ஒரு தொட்டியில் மண் வச்சு இந்த காம்பு வச்சு நட்டு வச்சா போதும். வேர் வேணும் அந்த மாதிரியெல்லாம் இல்லை, இந்த காம்பை நட்டு வச்சா கூட ஈஸியாக வந்துடும். இதுக்கு வெயில், மழை அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லா சீசன்லேயுமே இது இருக்கும். இந்த இலையை வந்து நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு குடித்தா சளிக்கெல்லாம் நல்லது. இதை வந்து நசுக்குனா ஒரு மாதிரி ஆயில் மாதிரி வரும், அதை தேய்ச்சோம்னாலும் தலைவலி இதுக்கெல்லாம் நல்லது. வறட்டு இருமலுக்கெல்லாம் இதெல்லாம் நான் மருந்து சின்ன சின்னதாக சொல்கிறேன். அடுத்து துளசி பாருங்கள். துளசியும் சளியோட முதல் எதிரி. இந்த துளசியெல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா சின்ன பசங்களுக்கும் சரி சளி இல்லாமல் இருக்கும், நோய் எதிர்ப்பு சத்து. இஞ்சி பாருங்கள், தொண்டை கரகரப்பு, சளி, இருமல், ஜீரணத்துக்கும் நல்லது. இது எல்லாமே வச்சு நான் சின்ன சின்னதாக மருந்து வீட்டு வைத்தியமாக என்ன செய்யணும் அப்படின்றத சொல்ல. இதெல்லாம் நான் எங்கள் பசங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கஷாயம்லாம் செய்து பார்த்து சளியெல்லாம் நல்லா கேட்கும். அதுக்காக நான் உங்களோடய இதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக செய்து பாருங்கள். ஃபஸ்ட்டு சளி பிடிக்க ஆரம்பமே நமக்கு தொண்டை கரகரப்பும் தொண்டை வலியும் தான். தொண்டை கரகரப்பு சரியாகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொல்கிறேன். கேஸ் ஸ்டவ்வில் தண்ணி வச்சுருக்கேன், அது லேசாக சுட்டுட்ருக்கு. நல்லா சுட்டதும் ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். சூடாக தண்ணி எடுத்துக்கோங்க. தொண்டை பொறுக்கிற சூட்டில் இருந்தால் போதும். கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும், சால்ட்டு போடக்கூடாது, கண்டிப்பாக கல் உப்பு தான் போடணும். சளி பிடிக்கிறதோட அறிகுறியே தொண்டை கரகரப்பு தான். ஃபஸ்ட்டு இதை செய்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கஷாயம் எல்லாம் கொடுத்தா சரியாயிடும். ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஸ்பூனில் நல்லா கலந்துருங்க. உப்பு கரையிற வரைக்கும் கலக்கணும். கலந்துட்டு காலையில் ஒரு வாட்டி, மதியம் ஒரு வாட்டி, இல்லை ஈவினிங் இல்லை நைட்டு, அப்படி 3 வாட்டி காகுல் பண்ணணும். நல்லா தொண்டைக்குள்ளே படுற மாதிரி வாய்க்கு புளிச்சாலே நமக்கு போதும். மஞ்சள் உப்பு கலந்த வெந்நீரில் 2-3 நாள் வாய்க்கு புளிச்சாலே தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு சரியாயிடும். அடுத்ததாக ஒரு சின்ன வைத்தியம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஏலக்காய், 2 லவங்கம், இதை போட்டு ஒரு நல்லா நசுக்கிக்கணும். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற தண்ணியில் நம்ம நசுக்கியிருக்கோம் பார்த்திங்களா, ஏலக்காய், லவங்கம், அதை போட்டுடலாம். அது கூட சீரகம், இதெல்லாம் போட்டு கேஸ் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு 1 டம்ளர் தண்ணி 1/2 டம்ளர் ஆகிற வரைக்கும் நம்ம வச்சுக்கிட்டு வெது வெதுப்பாக தொண்டைக்கு குடித்தோம்னா தொண்டையில் இருக்க கரகரப்பெல்லாம் எடுக்கும். இது நம்ம நல்லா ஒரு 2 டம்ளர் கூட வச்சுக்கிட்டு தாகம் எடுக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குடித்தோம்னாலும் தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். 1/2 டம்ளர் ஆனது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தண்ணி நல்லா பாருங்கள், 1 டம்ளர் தண்ணி 1/2 டம்ளராக ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் அந்த ஜூஸ்லாம் இறங்கட்டும், இதிலே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம 2 பட்டைத்தொண்டு கூட போட்டு கொதிக்க வைக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கல. அதில் ஜூஸ் இருக்கும், நல்லா ஸ்பூன் வச்சு அழுத்தி விட்டுடலாம். இந்த ஜூஸ் வந்து குழந்தைங்க பெரியவங்களுக்கெல்லாம் கொடுத்தா சளி தொந்தரவு, இந்த தொண்டை கரகரப்பெல்லாம் எடுத்துரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஒரு மருந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போது சளிக்காக இன்னொரு மருந்து ரெடி பண்ணிக்கலாம். இஞ்சி பாருங்கள். இஞ்சியில் ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கலாம். இதுவும் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். சின்ன பசங்களுக்கு கொடுக்குறதுனா 1 ஸ்பூன் அளவு கொடுங்க, அதுவே போதும். இப்போ இந்த துளசியை வச்சு கஷாயம் ரெடி பண்ணிக்கலாம். துளசி வந்து 2 வாயில் கிள்ளி சாப்பிட்டோம்னாலே நம்ம தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். சளிக்கு வந்து ஃபஸ்ட்டு எதிரியே இந்த துளசி தான், அதனால் துளசி வச்சு ரெடி பண்ணிக்கலாம். இஞ்சி நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்தோம்னா ஜூஸ் நல்லா இறங்கிடும். 1 டம்ளர் தண்ணி கெட்டலில் வச்சுருக்கேன், அது நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இஞ்சி அதில் சேர்த்துடலாம். இஞ்சி கூட துளசியும் சேர்த்துருக்கேன், கூடவே 4 மிளகு சேர்த்துருக்கேன். இன்னும் கூட ஒரு 2-3 மிளகு சேர்த்துக்கிறேன். இது வந்து 1 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன், அது நல்லா சுண்டி 1/2 டம்ளர் ஆகணும். நீங்கள் நிறைய செய்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சஞ்சயும் நானும் விலாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க.
நான் 1 கிளாஸ் தண்ணி வச்சேன். நல்லா சுண்டி 1/2 கிளாஸ் ஆயிருக்கு. தண்ணியோட கலரும் மாறியிருக்கு. துளசி, இஞ்சியில் இருக்க காரம்லாம் இந்த தண்ணியில் நல்லா இறங்கியிருக்கு. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சுருந்தேன். இப்போ நம்ம அதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா இந்த மாதிரி நசுக்கி விடுங்க. அதில் இருக்க கொஞ்சம் நெஞ்சம் காரம் இருந்தாலும் அதில் நல்லா இறங்கிடும். இந்த இஞ்சி கஷாயம் சின்ன பசங்களுக்கு கொடுக்குறதுனா 2 ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டு அதில் ஹனி இல்லைனா பனங்கற்கண்டு சேர்த்து கொடுங்க. பெரியவங்களுக்கு கொடுக்குறதுனா நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் குடிங்க. நல்லா தொண்டை கரகரப்பு, சளி, வறட்டு இருமல்லாம் சரியாயிடும். தொடர்ந்து ஒரு 2 நாளைக்கு குடிங்க. இப்போ இன்னொரு மருந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஓமவல்லி கஷாயம். 2 லவங்கம், 2 ஏலக்காய் வச்சுருக்கேன். இதை நல்லா நசுக்கிக்கலாம். நசுக்கிட்டு சேர்த்தோம்னா நல்லா அதோட காரம்லாம் ஈஸியாக இறங்கிடும். இப்போ நான் 2 கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க ஏலக்காய், லவங்கம் இதை சேர்த்துடலாம். ஒரு 4, 5 ஓமவல்லி எடுத்துருக்கேங்க. அதாவது கற்பூரவள்ளி இலை எடுத்துருக்கேன். நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக துளசி எடுத்திருக்கேன். துளசியும் வறட்டு இருமல் சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கொதிக்கணுங்க. தண்ணி நல்லா கொதித்து 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் வற்றட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க. எதுவுமே சைடு எஃபெக்ட்லாம் ஆகாது. நீங்கள் தைரியமாக குடிக்கலாம். பாருங்கள், நல்லா கலர்லாம் மாறி தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இப்போ அதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். கற்பூரவள்ளியும் துளசியும் சேர்ந்து அவ்வளோ நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். அப்படியே ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. அதில் இருக்க கொஞ்சம் நெஞ்சம் இருக்க ஜூஸ்லாம் கூட வந்துடும். அவ்வளோதாங்க, கற்பூரவள்ளி கஷாயம் நல்லா ரெடி ஆகிடுச்சு. கோல்டுக்கு பசங்களுக்கு கொடுக்கும்போது நம்மளும் அவங்களோட குடிக்கணுங்க. அப்போ தான் அவங்களும் குடிப்பாங்க. இதை கஷாயம்னு சொல்லாமல் நம்ம கொஞ்சம் ஹனியோ இல்லை பனங்கற்கண்டோ சேர்த்து ஏதாவது ஜூஸ்னு சொல்லி கொடுத்துடணும். சின்ன பசங்களுக்கு கொடுக்குறதுனா ஒரு 5 ml கொடுக்கணும். காலையில் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா சாயந்தரம் குடிக்கலாம். பெரியவங்க குடிக்கிறதுனா நல்லா வெது வெதுப்பான சூட்டில் இது பாதி அளவுக்கு குடிக்கலாம். தொடர்ந்து ஒரு 2 நாளைக்கு குடிச்சிங்கனாக்கா தொண்டை கரகரப்பு சரியாயிடும், வறட்டு இருமலும் சரியாயிடும். நமக்கு சளி இல்லாமல் நல்லா கரைஞ்சி வந்துடும். நம்ம என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. இது நல்லா சூடான தண்ணியில் கல் உப்பும் மஞ்சப்பொடியும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கேன். இது சளி பிடிக்க ஆரம்பிக்கும் போதே நமக்கு தொண்டை வலி தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ இந்த மாதிரி தண்ணி கலந்து ஒரு 2-3 வாட்டி காகுல் பண்ணோம்னா சரியாயிடும். தொண்டை வலிக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா, சளி பிடிக்கும்போது தொண்டை கரகரப்பாக இருக்கும். அதுக்கு இந்த ஏலக்காய், லவங்கம், சீரகம் கலந்த தண்ணியை கொதிக்க வச்சு குடித்தோம்னா தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். தொண்டை கரகரப்பும் சரியாயிடும். அடுத்தது இஞ்சி கஷாயம். இது இஞ்சி, மிளகு, துளசி எல்லாம் சேர்த்தது. இது தொண்டை கரகரப்பு, வறட்டு இருமல், சளியெல்லாம் கரைஞ்சிடும். இந்த மருந்து கற்பூரவள்ளி, துளசி, ஏலக்காய், லவங்கம், சீரகம் சேர்த்து பண்ண கஷாயம். இனிமேல் நமக்கு வரப்போகிறது மழை சீசன், குளிர்காலம் தான். இந்த மாதிரி சீசனில் நமக்கு அதிகமாக சளி பிடிக்கும். சளி பிடிச்ச உடனே நம்ம எடுத்தோம்னா டாக்டர்கிட்ட போகாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன கை வைத்தியமாக மருந்து செய்து கொடுத்தோம்னா சரியாயிடும். அப்படியே சரியாகாட்டி நம்ம அதுக்கப்புறமா கூட டாக்டர்கிட்ட போய் காமிச்சிக்கலாம். உங்கள் வீட்டில் யாருக்குன்னா கோல்டு வந்ததுன்னா இந்த மருந்து மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சஞ்சயம் நானும் விலாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். தேங்க்யூ.